சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளான வார்த்தை பார்க்கலாமா? எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஆமென். கர்த்தர் சொல்றார் பாருங்க, விசுவாசம் இல்லாம நீ எனக்கு பிடிச்சவனா, எனக்கு பிரியமான இருக்க மாட்டீங்க. ஏசப்பா உங்களிடத்தை கேட்கறது ரெண்டே விஷயம் தான். எல்லாம் விசுவாசமா இருக்கணும். யார் ஏசப்பா நீங்க விசுவாசிக்கணும், அன்பு கூறணும். ஏசப்பா உங்ககிட்ட கேட்கறது அது மட்டும் தானே. சகல ஜனங்கள் இந்த உலகத்தில் இருக்கிற மக்களெல்லாம் அவங்களுக்கு உங்களை பிடிக்கணும், அவங்க சொல்ற மாதிரி எல்லாம் உங்களை செய்ய சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இருந்தால் தான் உங்களை பிடிக்கும். அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, உங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்வாங்க. ஆனால் ஏசப்பா அப்படி கிடையாது. நீ என்னை விசுவாசித்தான் அவர் உன்னை ரட்சிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஏசப்பா கேட்கறது அந்த சின்ன விஷயம் என்னன்னா விசுவாசம். நம்ம முழு மனதோடு விசுவாசம். ஏன்னா அவர் சாத்தியம் இல்லாதவர். கண்டிப்பாக சாத்தியம் இல்லாத ஒரு அதிசயத்தையும் அற்பத்தையும் உன் வாழ்க்கையில் அவர் நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். நீங்கள் எந்த அளவுக்கு விசுவாசமாக இருக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறீங்களோ, அதுக்கு தக்க பலனை ஏசப்பா தர அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் தர மட்டும்னு சொல்ல, கையிலே வச்சுன்னு இருக்கிறார் உங்களுக்கான ஆசீர்வாதத்தை. நீ எந்த அளவுக்கு விசுவாசமாக இருக்கிறேன்னு அவருக்கு உங்களை டெஸ்ட் பண்ணுறாரு. அதனால் நீங்கள் முழு மனதோடு விசுவாசமாக இருக்கணும். இது நடக்கவே இல்லையே, இது இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, இவ்வளோ வருடம் ஆயிடுச்சு, இவ்வளோ காலம் கடந்து போயிடுச்சு, என் வாழ்க்கையில் ஒரு அற்புதமும் நடக்கலை, ஒரு அதிசயமும் நடக்கலை, நீங்கள் கவலைப்படாதீங்க. விசுவாசமாக இருங்க. கண்டிப்பாக அதுக்கு தக்க பலனை ஏசப்பா உங்களுக்கு தருவார். நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? என் அன்பின் தகப்பனே இயேசுராஜா, விசுவாசமா இருந்தா இயேசுராஜா, உமக்கு எங்களை பிடிக்கும் சொன்னீராஜா. அந்த வார்த்தையின்படி இயேசுராஜா, நாங்கள் இயேசுராஜா எங்கள் வாழ்க்கை முழுவதும் இயேசுராஜா உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து இயேசுராஜா நாங்கள் விசுவாசமா இருக்கிறோம் இயேசுராஜா. நீர் எனக்கு கொன்றே போட்டாலும் இயேசுராஜா நான் உண்மை துதிப்பேன், உண்மை ஆராதிப்பேன் இயேசுராஜா. யோபு சொன்னபடி இயேசுராஜா நாங்களும் இயேசுராஜா உண்மை விசுவாசிக்கிறபடியால் இயேசுராஜா அதுக்கு தக்க பலனை நாங்கள் கண்டறிய எங்களோட சொந்த கண்களால் காண நீர் கிருபை செய்யுங்க ராஜா. உண்மை விசுவாசித்தபடியால் இயேசுராஜா உலக ஜனங்களே இயேசுராஜா எங்களை பார்த்து ஆச்சரியப்பட வீக்கப்பட நீர் கிருபை செய்யுங்க ராஜா. சகலத்தையும் ஒப்படைக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென்.